சின்ன குழந்தைங்களுக்கு குறிப்பாக வந்து இருமல் வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷனாலையும் ஸ்டொமக் அப்செட்னாலையும் இருமல் வரலாம். எனவே முக்கியமாக பிள்ளைங்களை வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகாமல் பார்த்துக்குங்க. ஸ்டொமக் அப்செட்னு பார்த்திங்கன்னா அந்த சாக்ரீம் பிஸ்கட் சாப்பிட்றது, அதுபோல் வந்து நம்ம கேக்கில் இருக்கக்கூடிய க்ரீம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ண சொல்லணும். அதுபோல் குளிர்ந்த தண்ணி குடிக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ண சொல்லணும். இந்த மாதிரி க்ரீம்ஸ் ஐட்டத்தை, சீஸ் அந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் முதல்ல காஃப் வந்துட்டால் அதெல்லாம் முக்கியமாக அவாய்ட் பண்ண சொல்லணும். கொதிக்க வச்சு ஆற வச்சு தண்ணி குடிக்கணும். வெதுவெதுப்பான தண்ணியில் வந்து உப்பு சால்ட்டு போட்டு வேணால் லைட்டாக கொப்பளிக்க சொல்லலாம். அதோடு சேர்ந்து பார்த்திங்கன்னா அந்த ஆடாதோட கஷாயம் மாதிரி வச்சு பிள்ளைங்களுக்கு வந்து வடிகட்டி மிளகு சேர்த்து கொடுக்கலாம். அதுக்கு இல்லைன்னா ஹோமியோபதியில் ஜஸ்டிஷியா க்யூங்கிற ட்ராப்ஸை வந்து 6 ட்ராப்ஸ் வந்து ஹனி சேர்த்து அதை வந்து 3 டைம்ஸ் வந்து சாப்பாட்டுக்கு பின்னாடி 1/2 டம்ளர் வெதுவெதுப்பான தண்ணியில் கலந்து கொடுக்கலாம்.